வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வாழைப்பழ வச்சுட்டு ஒரு சூப்பரான எம்மியான டிஷ் தான் பார்க்க போகிறோம். நேந்திரம் வாழைப்பழத்தில் வாழைக்கப்பம் எப்படி செய்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதான். நான் இதில் எப்படி செஞ்சுருக்கேன்னு மட்டும் பாருங்கள், என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு. ஃபஸ்ட்டு இந்த வாழைப்பழத்தை நம்ம கடையில் வாங்குறது மாதிரி நான் நீளமாக கட் பண்ணலை, ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட் பண்ணதும் இதை நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம். ஸோ நம்ம இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா ஃப்ளோர் எடுத்திருக்கேன். அப்புறம் கலர் பவுடர் என்ன யூஸ் பண்ணிங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஃபுட் கலர். அப்புறம் அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்டர் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவுமே லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக இப்போ சுகர் சீனி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் இதில் ஏலக்காய், வாசனைக்காக நான் ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மாவு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆயில் ரொம்ப நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வாழைப்பழத்தை, நேந்திரம் வாழைப்பழத்தை 1 by 1 நம்ம முக்கி போட வேண்டியதுதான். ரொம்பவுமே ஈஸி தான். ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக இதை நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்க வாழைப்பழம் நான் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த அளவு டேஸ்ட்டாக வராது. இது கன்னியாகுமரியில் இருக்க நேந்திரம் பழத்தில் செஞ்சுருக்கேன். இந்த லாக்டவுனாக இருந்தாலும் ஸோ எங்கள் அப்பா ஊர்லேருந்து கொடுத்து விட்ருக்காரு. ஸோ கொரியரில் இது ரெடிமீனா பார்சல் சர்வீஸ்னு ஒரு இது இருக்குது. ஸோ அதில் வந்திருக்கு. ஸோ அதுலேருந்து தான் நான் எடுத்து இதை மாதிரி அப்பா ஊர்லேருந்து அனுப்பிச்சி விட்றதுல தான் நான் இது பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ நம்ம ஊர் பழத்தில் செஞ்சால் தான் அந்த ஒரு டேஸ்ட்டே நமக்கு கிடைக்குது. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நமக்கு அந்த ஃபுட் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம திருப்பி போட வேண்டாம், மோஸ்ட் ஆஃப் ரெடி ஆகிடுச்சு நம்மளோட வாழைக்கப்பம். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியதான். பாருங்கள், ரொம்பவுமே எம்மியாக இருக்குது, ரொம்பவுமே ஹெல்த்தி தான். பசங்களுக்கு எப்போவது நீங்கள் இந்த வாழைப்பழம் வாங்கினீங்கன்னா செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.